நான் சிவகாமி மாதாஜின்னு எதுக்கு கேட்டுட்டு பர்மிஷன் அவசியம் இல்லது. அதாவது கிவிங் ரெஸ்பெக்ட் டு த கோஹோஸ்ட் அட்மின் அவளுக்கு சொல்லிவிட்டு பண்ணணும்னு அதெல்லாம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கனால யார் பார்க்குறா இப்பெல்லாம். பட் என்னமோ அது பழக்கம் எனக்கு உண்டு. ஸோ ஐ ஹவ் டு கிவ் இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி இல்லை. இந்த காப்பி பண்ணி போட்டுருந்தேல ஜெயஸ்ரீ மாதாஜி இல்லைன்னா இதில் ஓகே மாதாஜி. ஓகே யாராவது போட்டுருங்க ப்ளீஸ். போட்டுறேன் மாதாஜி. ஓகேம்மா, தேங்க்யூம்மா. அந்த கிளாஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா மாதாஜி? சரி, அப்புறமா லைவ்ல போயாச்சு, அதுக்கப்புறமா பேசலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இஸ்கான் மங்களூர் சார்பாக எல்லாரையும் அன்போடு L2 வகுப்பிற்கு 16வது சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கான் மங்களூர் சார்பாக வரவேற்கிறேன். இன்னைக்கு படிக்க போகிறது சாப்டர் 16. நேற்று இது என்ன படித்தோங்கிறது போன கிளாஸில் என்ன படித்தோங்கிறது பார்ப்போம். 15வது சாப்டரில் என்ன படித்தோம்? உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலமரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள், கிளைகள் எல்லாம் கீழே தெரியுது. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல்தான் இங்கு இருக்கிறது அப்படின்னு படிச்சிருந்தோம் இல்லையா? அதாவது அரச மரம் ரொம்ப இதுவாக விளக்கப்பட்டது. அதில் வரும் உபவேர்கள் உயிர் வாழ்களின் மங்களமான அமங்கலமான செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளன. முக்திக்கான பாதையில் முன்னேற்றம் பெறுவதற்கு சத்துவ குணத்தின் செயல்கள் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. சமுதாயத்தின் வாழ்வின் அடிப்படையில் 4 பிரிவாகவும் தொழிலின் அடிப்படையில் 4 பிரிவுகளாகவும் பிரிக்கும் அமைப்பு வர்ணாசிரம தர்மம் என்று அழைக்கப்படுகிறது இல்லையா? வர்ணாசிரம அமைப்பில் துறவு வாழ்வை அது வேண்டாம். வர்ணாசிரம அமைப்புனா என்ன, அதுவும் அதில் இம்பார்ட்டண்ட்டு. துறவு வாழ்வை ஏற்றுள்ள சன்னியாசி மற்ற எல்லா சமூக நிலைகள் மற்றும் அமைப்பில் உள்ளவர்களுக்கு தலைவராக அல்லது ஆன்மீக குருவாக விளங்குகிறார். சன்னியாசி என்பவர் தனியாக பரமபுருஷ பகவானுடைய கருணையை மட்டுமே அவர் நம்பி இருக்க வேண்டும். அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். அவர் எதுக்குமே பயப்படப்படாது. தப்பு இதுங்கப்படுறா, ஐயோ நம்மளை எதும்பாளோ அப்படின்னு அவ்வளோ துணிச்சலாக இருக்கணும். ஆன்மீகத்தில் நல்ல ஃபுல் நாட்டத்தோடு இருக்கணும். இதுதான் நம்ம போன சாப்டரில் படித்தோம். இந்த சாப்டரில் சாப்டர் 16 அதை அசுர குணங்களை கொண்டுள்ள இந்த சாப்டருக்கு பேர் தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் அப்படின்னு சாப்டர். அது அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிறவியையும் பௌதீக பந்தத்தையும் பெறுகின்றார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள். அதுதான் இந்த சாப்டருடைய சாராம்சம். இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கிறது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி. நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे.
जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। यस मा शिवगामी माता जी। हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरहे श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सककनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णा सककनललिता श्रीविशाखान्वितांस। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरम्। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिनि नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। शृण्वतां स्वकथः कृष्णपुण्यश्रवणकीर्तनः हर्षन्तैस्तोगयभद्राणि विधिनोति सुहृदत्सदाम्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। ஸோ சாப்டர் 15ல பௌதீக உலகத்திலிருந்து பிரிந்து இருத்தல் ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு அப்படின்னு பார்த்தோம். புருஷோத்தம யோகம் திருநடனம். புருஷோத்தம யோகம் பராமரிப்பாளராக கிருஷ்ணர் நிலை, அதுவும் பார்த்தோம். புருஷோத்தம யோகம் பகவத்கீதையின் 3 ஸ்லோகங்கள், வேதங்கள் மற்றும் வேதாந்த வகை உயிரினங்கள் சுருக்கமாக கூறுது. இதெல்லாம் 15th சாப்டர்ல முடிஞ்சது. இப்போ 16th சாப்டர்ல தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள், அது 1லேருந்து 6 வரைக்கும், அது 2 தெய்வீகமும் அசுரமும் பார்க்க போகிறோம். அப்புறம் தெய்வீகம்னா என்ன? சாத்விகம் இல்லையா? அசுரனாக்க சத்துவகுணம், அசுரம்னா ரஜோ, அண்ட் பேய் குணம். பேய் குணம்னா தமோ குணம். அது 7th-லேருந்து 20 வரைக்கும் தமோ குணம் பார்க்க போகிறோம். 21லேருந்து 24 வரைக்கும் தேர்வு பண்ணணும். உயர்ந்த இலக்கை நோக்கி தப்பி செல்வது, எப்படி நம்ம அப்படி போகலாங்கிறத 21லேருந்து 24 மொத்தம் சீக்கிரம் முடிஞ்சுக்கும் கிளாஸு.
21-24 ஸ்லோகாஸ் தான். ஓகே, இந்த அத்தியாயம் 15 வந்து 16 சுருக்கம். 15 பௌதிக உலகின் ஆலமரத்தை பற்றி விவரித்தது. பௌதிக இயற்கையின் குணங்களை மரத்தின் மேல் மங்களகரமான தெய்வீக கிளைகளையும் கீழ் அசுர கிளைகளையும் வளர்க்கின்றன. ஆலமரத்தின் கூடுதல் வேர்கள் உயிரினங்கள் செயல்பாடுகளுடன் ஒப்பிடப்பட்டுள்ளன. சில மங்களகரமானவை மற்றும் சில அசுபமானவை அப்படின்னு பார்த்தாச்சு. இன்னைக்கு 16 மரத்தில் ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் தெய்வீக குணங்களை விளக்குகிறது. இந்த இதில் அசுர குணங்களையும் ஒருவரை மரத்தின் மீது தாழ்த்தி இறுதியில் நரகத்திற்கு தள்ளும் மனநிலையை விளக்குகிறது. இது மரத்தில் மேலே வந்து உயர்த்துறது எதையும் தெய்வீக குணம் மரத்தின் மேலே ஒசந்து போகிறதுக்கு. இது இன்னொன்று அசுர குணங்கிறது மரத்தில் கீழே தள்ளி நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளுது. அது ரெண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் இப்போ. ஸோ ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள் 1, 2, 3. பகவான் கிருஷ்ணர் துறவிகளின் 26 பண்புகளை பட்டியலிடுகிறார். ஆலமரத்தில் ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் குணங்கள். உயர்த்தி கொண்டு போறது பேரு அதை தான் பார்க்க போறோம், தெய்வீக குணங்கள். பரமபுருஷ பகவான் கூறுகிறார், அச்சமின்மை ஒருவரின் இருப்பின் முழுமை, ஆன்மீக அறிவை வளர்ப்பது, தர்மம், சுய கட்டுப்பாடு, தியாகம் செய்தல், வேதங்களை படிப்பது, சிக்கனம், எளிமை, அஹிம்சை, உண்மை, கோபத்திலிருந்து விடுதலை, துறவு, அமைதி, குறை கண்டுபிடிப்பதில் வெறுப்பு, இரக்கம், அனைத்து உயிரினங்களின் மீதும் பேராசையில் இருந்து விடுதலை, மென்மை, அடக்கம், நிலையான உறுதிப்பாடு மற்றும் பொறாமை மற்றும் கௌரவத்தின் மீதான ஆர்வத்தில் இருந்து விடுதலை. இந்த ஆழ்நிலை குணங்கள் பரத மகனே தெய்வீக இயல்புடைய தெய்வீக மனிதர்களை சேர்ந்தவை. ஸோ 1 to 3 தெய்வீக மனிதர்கள் இருக்க வேண்டிய அந்த குணங்கள்லாம் முக்கியமாக இருக்கணும். அவளுக்குலாம் முக்கியமாக வணங்குது என்ன? அச்சமின்மையாக இருக்கணும், தர்மம், சுய கட்டுப்பாடு, அஹிம்சை, உண்மையாக பேசணும், கோபத்திலிருந்து விடுதலையை வாங்கிக்கணும். கோபத்துலேருந்து விடுதலை வரணும். கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கோபத்தை வரதான் வரும். அந்த சமயத்தில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த கோபமானது அடங்கி போயிடும். ஏத்தாப்பழோட சண்டை போடுறதுக்கு வழியே விடாது. 2 கை தட்டினா தானே இந்த கோபம் வந்து கத்திட்டு இதெல்லாம் பண்ணணும். கண்ணை மூடிட்டு நம்ம வேலையை பார்த்துன்னு போக வேண்டியதுதான். அப்படி பண்ணாலே அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம். குறை கண்டுபிடிப்பு. இப்போ அந்த குறை கண்டுபிடிப்பையும் நம்ம வந்து இந்த செல்ஃப் ரியலைசேஷனில் நம்ம மேலே மேலே போக போக கொஞ்சம் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற இந்த குறை கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஏதோ பேசிக்கலாமே வெளியே அதையே ஒரு இதுவாக வச்சுன்னு மனசுக்குள்ளே அவனை பழி தீர்த்துட்டு தான் மற்ற காரியம் அப்படின்லாம் பண்ணுறா இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுதான் அந்த குறை கண்டுபிடிக்கிறத விட பழி அவள் மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறோன்னு பண்ணுறா இல்லையா, அதுதான் பெரிய பெரிய தப்பு. ஸோ தெய்வீக குணங்கள் இந்த இது இப்போ 26 படித்தோம் இல்லையா, அந்த 26 இங்கே டீட்டெயில்டாக தனித்தனியாக கொடுத்துருக்குது. ஸோ ஒவ்வொரு தெய்வீக குணங்களுக்கும் எப்படிப்பட்ட இதுங்கிறது இந்த மாதாஜி இந்திராணி மாதாஜி நீங்கள் படிக்கணுமா? உங்களுக்கு எது படிக்க மாதாஜி? இது பயமின்மைன்னு யாருப்பா? பயமின்மை, பயமின்மை, அபயம், சந்நியாசாசிரமம், சன்னியாசிக்கான முதல் தகுதி, டிஸ்கிரிப்ஷன், அது படிக்கவா மாதாஜி? படிங்கம்மா. பரமபுருஷன் கருணையை முழுமையாக சார்ந்திருத்தல், ஆதரவு உத்தரவாதம் இல்லாமல் தனியாக இருக்க வேண்டும். சரணடைந்த ஆன்மாவிற்கு பரமாத்மா அனைத்து பாதுகாப்பையும் அளிப்பார் என்ற நம்பிக்கை. இது வந்து இது பயமின்மை இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு டிஸ்கிரைப் பண்றாது. எஸ். படிக்கவா மாதாஜி? படிங்கம்மா, படிங்க. ஒருவன் இருப்பை சுத்திகரித்தல், தத்துவ சாசுத்தி, சன்னியாசி. விதிகள் மற்றும் முறைகளை கண்டிப்பாக பின்பற்றுதல், குறிப்பாக பெண்களுடன் நெருங்கிய தொடர்பு தடை செய்யப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு, பகவான் சைத்தன்ய மகாபிரபு தனிப்பட்ட முறையில் மிகவும் கண்டிப்பானவர். மற்றும் எடுத்துக்காட்டு, பகவான் சைத்தன்ய மகாபிரபு சோட்டா ஹரிதாஸை தண்டித்தார். அறிவை வளர்ப்பது, ஞான யோகா, சுயவஸ்திதா. சந்நியாசாசிரமம் ஒரு சன்னியாசியின் கடமை. ஆழ்நிலை அறிவை வளர்த்து வழங்க வேண்டும். குறிப்பாக இல்லத்தார்களுக்கு பணிவு, மற்றவர்களுக்கு கிருஷ்ண உணர்வு எழுப்ப வீடு வீடாக பிச்சை எடுப்பது. தொண்டு, தானம், கிரகஸ்தா, நற்குண குணத்தில் செய்யப்படும் தானம்,
சரியான நேரம், இடம் மற்றும் நபர். கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு தங்கள் வருமானத்தில் 50% செலவிடுங்கள். ஆர்வத்திலும் அறியாமையிலும் செய்யும் தானம் நேரத்தை வீணடிப்பதாகும். சுய கட்டுப்பாடு அம்மா எல்லா குறிப்பாக கிரகஸ்தர், குறிப்பாக பாலியல் வாழ்க்கை கிருஷ்ண உணர்வு உள்ள குழந்தைகளை பெருக்குவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். அவ்வளவுதான் மாதாஜி, மேல வரல மாதாஜி. இது என்ன புரிஞ்சுது இல்லையா? அந்த வந்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம இப்ப கிருஷ்ண உணர்வுல வந்தாச்சுனாக்க நமக்கு வந்து நல்ல குழந்தைகள் பெக்கணும் அப்படிங்கிற அது ஒன்னே ஒண்ணுதான். அந்த குழந்தைகள் பெத்தாச்சுன்னா நம்ம ஆன்மீகத்துல தான் முன்னேறி போயிருக்கணும். அந்த நல்ல குழந்தைகளை வந்துன்னா அந்த குழந்தைகள் ஆன்மீகத்துல அதுகளையும் அந்த லைன்ல கொண்டு வந்து தரணும். அதுக்கு மாத்திரம்தான் அந்த மாதிரி பாலியல் வாழ்க்கையை வாழணும். மற்றபடிக்கு சும்மா உட்காந்து ஒத்தனோட ஒரு 50 இது வருடம் இல்லாம ஒரு முடிச்சு சுத்திட்டு பாலியல் வந்து ரொம்ப டூ மச்சா போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ கலியுகத்தில் ரொம்ப கேவலமா இருக்கு. இப்போ வர 10 வருஷம் ஆச்சுன்னா டைவர்ஸு, 10 வருஷம் தான் மேக்சிமம் ஓடுறது. அதுக்கு மேல ஓட மாட்டேங்கிற இந்த காலத்துல. ஓட்டினா அது ரெக்கார்டா போட்டுடுறாங்க. அதுக்கு மேல ஓடினா அது ரெக்கார்ட் ஆகுது மாதாஜி இப்பெல்லாம். ஆமா. அடுத்தது 6வது பாயிண்ட் படிங்க. வேத ஆய்வு அதுவா மாதாஜி? தியாகம் தியாகம், யக்ஞம், கிரகஸ்தா, பொருள் வளங்கள் தேவை, அக்னிஹோத்திர யக்ஞம். எனவே குறிப்பாக கிறிஸ்தனுக்கு சங்கீர்த்தன யக்ஞம் சிறந்தது, மிகவும் மலிவானது, எவரும் செய்யலாம், தகுதி தேவையில்லை, அதிகபட்ச நன்மை. வேத ஆய்வு, சுவாத்தியாயங்கள், பிரம்மச்சாரி ஸ்டூடெண்ட் லைஃப், பிரம்மச்சாரிகளுக்கு பரிந்துரை. பிரம்மச்சரியமும் வேத இலக்கியங்களை படிப்பது மனதை ஈடுபடுத்துவதும் ஆகும். ஆஸ்டிரிட்டி, சிக்கனம், தபஸ், எஸ்பெஷலி வானப்பிரஸ்தா, மனித வாழ்க்கை. எனவே வேத கலாச்சாரம் விடுதலைக்காகவே அதற்காக தபஸ்யா அவசியம். ஒருவர் சுமார் 50 வயது இல்லற வாழ்க்கைக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும். துறவு என்பது உடல், மனம் மற்றும் நாக்கில் இருக்கலாம். மறுக்கிறார். வாழ்க்கையில் துறவு தேவையில்லை என்றும் ஒருவர் ஊகித்துக் கொண்டே இருக்கலாம் என்றும் கூறும் நாடக ஆன்மீகவாதிகள் இத்தகைய தத்துவம் பல பின்தொடர்பவர்களை ஈர்க்கிறது. எளிமை, ஆர்ஜவம், ஆல், எளிய மற்றும் நேரடியான. அஹிம்சை, ஆல். அஹிம்சை என்பது எந்த ஒரு உயிரினத்தின் முற்போக்கான வாழ்க்கையையும் தடுக்காமல் இருப்பது என்பதை குறிக்கிறது. உண்மைத்தன்மை, சத்தியம், ஆல். சில தனிப்பட்ட நலன்களுக்காக, குறிப்பாக வேத வழிமுறைகளுக்காக உண்மையை திரிக்காதீர்கள். எடுத்துக்காட்டு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பகவத்கீதை விளக்கங்கள், வேதங்களை புரிந்து கொள்ளும் செயல்முறை ஒருவர் அதிகாரத்திடமிருந்து கேட்க வேண்டும். படிங்கம்மா படிங்க. 12 கோபத்திலிருந்து விடுதலை. கோபத்திலிருந்து விடுதலை, ஆல். ஆத்திரமூட்டல் இருந்தாலும் ஒருவர் சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டும். கோபம் முழு உடலையும் மாசுபடுத்துகிறது. கோபம் என்பது பேரார்வம் மற்றும் காமத்தின் விளைவாகும். அடுத்தது துறவு, தியாகம். தொந்தரவு தரும் உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாதவர், அமைதியானவர், சமநிலையானவர். சாந்தி, சாந்திர், ஆல். தொந்தரவு தரும் உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாத, அமைதியான, சமநிலையான. குற்றம் கண்டறிவதில் வெறுப்பு, அபைசுனம், ஆல். ஒரு திருடனை திருடன் என்று அழைப்பது சரி, ஆனால் தேவையற்ற குறை கண்டுபிடிப்பு அல்லது திருத்தம் இல்லை. அனைத்து ஊர்களிடத்தும் இரக்கம், தயா. ஒரு திருடனை திருடன் என்று அழைப்பது சரி, ஆனால் அது தேவையற்ற குறை கண்டுபிடிப்பு அல்லது திருத்தம் இல்லை. பேராசையிலிருந்து விடுதலை, அலோலுப்துவம், ஆல். பேராசை, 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 தானம் மற்றும் துறவு. மென்மை, மார்தவம், ஆல். உயிரினங்களிடமும் நட்பு. அடக்கம், கிரீர், ஆல். அருவருப்பான செயல்களை செய்யாதீர்கள், மிகவும் அடக்கமாக இருங்கள். உறுதியான உறுதி, அச்சபலம். தோல்வியை பொருட்படுத்தாமல் தனது முயற்சிகளில் திரட்சி அடையவோ அல்லது விரக்தி அடையவோ கூடாது. பொறுமை மற்றும் உறுதியுடன் முன்னேற்றம். வீரம், தேஜா, சத்ரியாஸ். தேவைப்படுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும். வன்முறையற்றவராக நடிக்காமல்
தேவைப்படும் போது வன்முறையை பயன்படுத்த வேண்டும். 22 மன்னிப்பு. மன்னிப்பு, ஸ்பெஷலி சத்ரியாஸ். மற்றவர்கள் சிறிய குற்றங்களை மன்னியுங்கள். 22 மன உறுதி, திருப்தி, ஸ்பெஷலி சத்ரியாஸ். ஒருவர் தனது எதிரிகளை அடக்க முடிந்தால் சில நிபந்தனைகளுக்கு அவர் மன்னிப்பை காட்டலாம். தூய்மை, சௌகாம், ஸ்பெஷலி வைஷ்யாஸ். கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது மன மற்றும் உணர்ச்சி வலிமை. பொறாமையிலிருந்து விடுதலை, அத்ரோகா. உள் மனம் மற்றும் இதயம், வெளிப்புறம் உடல் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதில். கௌரவத்தின் மீதான ஆர்வத்திலிருந்து விடுதலை, நத்தி மனிதா, ஸ்பெஷலி சூத்ராஸ். கருப்பு சந்தை அல்லது மறைமுகமான பரிவர்த்தனைகள் இல்லை. மற்றவர் மீது வெறுப்பு கொள்ளக்கூடாது. மற்றவர்களை மதிக்க வேண்டும். ஒருவர் தேவையற்ற கௌரவம் மற்றும் மரியாதையால் பெருமை கொள்ளக்கூடாது. ஆனால் ஒருவர் சொந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 26க்கும் டீட்டெயில்டு என்னென்னு கொடுத்தாச்சு. சம்மரி ஆஃப் த 26 குணங்கள். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஜெய்சி மாதாஜி 1 2 3. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ओम श्री कृष्णाय परमात्मने नमः। श्रीमद्भगवद्गीता अथ षोडशो अध्यायः दैवासुर संपत् विभाग योगः। श्री भगवानुवाच ஸ்ரீ பகவான் உவாச்ச अभयं सत्त्व संशोद्धेर् अभयं सत्त्वसंशुद्धिः ज्ञानयोग विवस्थितिः ज्ञानयोगविवस्थितिः दानं तमश्च यज्ञश्च தானம் तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तव आर्जवम् स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः அஹிம்சா சத்யமக்ரோதः त्यागशान्तिरवैशुनम् தியாக शान्तिरवैशनम् दया भूदेष्वलोलुप्त्वम् दयाभूतेष्वलोलुप्त्वम् मातवं धीरचापलम् माधवं हीरसाफलम् तेजस्समाधृते शौचम् तेजस्समाधृतिशौचम् अद्रोहो नातिमानिता अत्रोहो नदिमानिता भवन्ति सम्पदं दैवीम् भवन्ति सम्पदं दैवीम् अभिचादस्य भारत புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்தல் கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஸோ இந்த 26 குணங்களும் இருந்தால் அவள் தெய்வீக குணங்கள் இருக்கு அவள்கிட்ட, அவள் உன்னதமான மனிதர் அப்படின்னு படிச்சாச்சு. அடுத்தது வந்து இது 4th ஸ்லோகம் படிங்கம்மா. 4 அது 4 படிங்க மாதாஜி. सम्बोधर्पोऽभिमानश्च क्रोधपारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थसम्पदमासुरीम् பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இது வந்து
அசுர இயல்புகளுடைய குணங்கள். இந்த ஸ்லோகத்துக்கு இந்த 4வது ஸ்லோகத்துக்கு இருக்கு இல்லையா, தம்போ தர்போ அப்படின்னு வந்திருக்கு இல்லையா. இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டிருக்கு. நரகத்துக்கு போகிறதுக்கு பண்ணுற ராஜபாதைன்னா என்ன, ரெட் கார்பெட் போட்டு வான்னு கூப்பிடுறது. அதுதான் இந்த ஸ்லோகத்தில். கொள்கைகளை பின்பற்றாவிடனும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகிறார்கள். ஓரளவு கல்வியையோ மிகுந்த செல்வத்தையோ அடைந்து விட்டால் அவர்கள் எப்போதும் கர்வத்துடனும் அகந்தியுடனும் இருப்பார்கள். பெருமை, ஆணவம், கர்வம், கோபம், அறியாமை இதெல்லாம் அசுர இயல்புடையவருடைய குணங்களாகும். ஓகே, இதெல்லாம் அசுர இயல்புகள். இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் போல படிச்சாச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது நிறை குடம் நீர் தழும்பல் இல் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அது மாதிரி எல்லாமே இருந்ததுன்னு வச்சுக்கோ, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இருந்ததுன்னா அது அவள் ஹம்பிளாக தான் இருப்பாள். ஏதாவது ஒன்று அரைக்குறையாக புதுசு அதாவது தமிழில் என்ன சொல்லுவோம், புது பழக்காரான்னு சொல்லுவோம் தெரியுமா. என்னோட வீடியோ ஆன்லையா, சாரி, தமிழில் ஒரு இது சொல்லுவோம், புது பணக்காரமோ. அதனால தான் ஒரே ஆட்டமாக ஆடுவா புதுசாக பணக்காரர்களுக்கு கையில் காசு இல்லாமல் இருந்துட்டு. பழமொழி இருக்கு மாதாஜி, அர்ப்பனுக்கு வாழ்வு கரெக்ட். அந்த மாதிரி இப்போதும் புதுசாக பணக்காரர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவள் அந்த காசை எப்படி செலவழிக்கிறது தெரியாது, கண்ணாறு பின்னான்னு செலவழிச்சு போட்டுட்டு குடி கூத்து எல்லாமே ஆரம்பிச்சு விட்டுருவாள். அதனால கையில் காசு இல்லை, சிம்பிளாக இருந்தாலும் ஹம்பிளாக. பணம் நிறைய இருக்கிறவாளை பார்த்து எனக்கு ரொம்ப ஓவராக பணக்காரர்களாக இல்லையா, அவள்லாம் ஹம்பிளாக தான் இருப்பாள். அந்த இதில் இருக்க மாட்டான், அசுரகுணத்துக்கு போக மாட்டான். ஓகே, இந்த அசுரகுணத்தில் இருக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் யாரெல்லாம் சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம் நமக்கு. இப்போ ஒரே ஒன்று எக்ஸாம்பிள், யாருமா, ராவணன் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ மகாராஜா தக்ஷ பிரஜாபதி எடுத்துக்கோங்க. அவன் ரொம்ப பெருமை, ஆணவம்லாம் ரொம்ப அவனுக்கு ஜாஸ்தி. அதனால அவனுக்கு கோபம் ஜாஸ்தி, கோபம் வரும், கடுமை மற்றும் அறியாமை. அதனால அவன் சிவனை ஒரு யாகம் பண்றாரு. அவர் அந்த யாகத்துக்கு அவரை அழைக்கல. மகாராஜா தக்ஷன் பிரம்மாவோட புள்ள. தக்ஷங்கிறது யாரு, மகாராஜா. இது படிச்சிருக்கே இல்லை நீங்கள், L1 படிச்சுட்டு தான் வேண்டாம் விட்டுவிட்றேன். இது மாதாஜி படிச்சிருக்கேலா? மகாராஜா தக்ஷ பிரம்மாவோட பிள்ளை, நாரதரின் பிரதர். அவர் பியோர் டிவோட்டி, பக்தி உள்ளவர். கோபம், கடுமை, அறியாமை, அது மூணும் அவர்கிட்ட இருந்தது. யார்கிட்ட, தக்ஷ பிரஜாபதி. சிவாவின் மாமனார், சிவாவுக்கு மாமனார் அவர். மகள் சதி, அவருடைய பொண்ணு. தக்ஷ மகாராஜா யாகம் பண்ணினார். அப்போ சிவன் சதி யாரையும் கூப்பிடல. சதி எங்க அப்பா கூப்பிடாட்டா என்ன, நான் போறேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன் L1 எடுக்கும்போது. அவள் அப்பாவிடம் சண்டை போய் அப்பாட்ட என்ன எங்கள் ஹஸ்பண்டை கூப்பிடவே இல்லை, நான் போறேன்ட்டு ஹஸ்பண்டை சண்டை போட்டு அங்கே போயிட்டான். அங்கே போன உடனே அவள் அப்பா சண்டை போட்டு அவள் அப்பா பொண்ணையும் கவனிக்கல, அவமரியாதை பண்ணினார். அதனால மரியாதை தரல, பொண்ணுக்கே மரியாதை தரல. அதனால அவ என்ன பண்ணா, தன்னை எரிச்சு விட்டான். சிவன் 2 அசுரர்களை அனுப்பி கொல்ல பார்த்தார். தக்ஷமா அது இந்த மாதிரி கூப்பிடல, என் பொண்ணையும் வேற எரிய இதுங்கிற மாதிரி பண்றேன்ட்டு அவருக்கு கோவம் 2 அசுரர்களை அனுப்பிச்சார். அது கொல்ல பார்த்தார். தக்ஷ என்ன பண்ணார், மட்டி போட்டு தலையை மாத்திரம் தலை வணங்கினார். சிவன் அவருக்கு ஆட்டு முகம், அவரோட முகத்தை எடுத்துட்டு ஆட்டு முகம் கொடுத்தார். அதற்கு பிறகு தக்ஷ சரியான பாதையில் நடந்து கொண்டார்னு ஒரு கதை இருக்கு. இதுக்கு இந்த எக்ஸாம்பிள் கம்சன் கூட சொல்லலாமா? எதுமா, இப்ப நீங்க சொன்னதுக்கு கம்சனை கூட சொல்லலாமா? கம்சன் கூட சொல்லலாம் நினைக்கிறேன். இல்ல சொல்லலாம். இந்த மாதிரி இதுவா பண்ண அசுரத்தனமா இருந்துட்டு அறியாமை, கோபம், இந்த 3 பாயிண்ட் இருந்துட்டுனா சொல்லலாம் யாரா இருந்தாலும். இருக்கே மாதாஜி, 3மே கம்சனுக்கு 3மே இருக்குல்ல மாதாஜி. இருந்தாலும் குழந்தைங்களா கொண்டு தாங்கி பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்ன கதையை இங்கே படம் போட்டிருக்கேன். சிவன் பார்வதி உட்காந்துருக்கா, அவ எரிச்சுக்கிறது படம். இந்த இதில் தக்ஷ மகாராஜா இங்கே எரிச்சு எரிஞ்சு போடச்சு கூட தூக்கின்னு வீட்டுக்கு போறேன்ட்டு பொண்டாட்டி தூக்கின்னு போறாரு சிவன். அப்போ அங்கே போகும்போது அவர் இல்லை மன்னிச்சுக்கோப்பான்னு தக்ஷ அவர் அவருக்கு தலையை எடுத்துன்னு விட்டு ஆட்டு முகமாக கொடுத்துடுறார்.
அதுக்கு பிக்சர் இதில் காமிச்சிருக்கேன் அதை. எஸ்மா 5 படிங்கம்மா. दैवी संपत् विमोक्षाय தெய்வீ சம்பத் விமோக்ஷாய निबन्धायाशुरीमथा நிபந்தே நிபந்தாயாசுரிமதா माशु च सम्पदं दैवीम् மாசுஷா சம்பதம் தைவீம் अभिजातोऽसि पाण्डव தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படிங்கிறார். அர்ஜுனன் கூறி அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்துகிறார். அவன் போரின் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதில் அதில் அவனது ஈடுபாடு அசுரத்தனம் அல்ல என்று மதிக்கத்தக்கவர்கள். அப்படி அது அசுரத்தனம் இல்லை இல்லையா? போரில் எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் முடிஞ்சு போவாளே அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறான். அது ஃபீல் பண்ணுறது அசுரத்தனத்துக்காரெல்லாம் சாகட்டும் எல்லாரும் அப்படின்னு கையில் இதை எடுத்து நின்றுருப்பான். ஆனால் அது இது இல்லை. மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மர், துரோணர் எல்லாரும் கொல்லப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். இதிலிருந்து கோபம், வீண் அபிமானம், கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியனுக்கு எதிரியின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீக தன்மையாக கருதப்படுகிறது. கடமையிலிருந்து விலகுதல் அசுரத்தன்மையாகும். அவன் கடமையை பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் விலகி வந்தாதான் அசுரத்தன்மை. அவளோட சத்திரியனுடைய இது இந்த குல தர்மத்தை வீரத்தோடு இருந்து போர் பண்ணணும்னா போர் பண்ணித்தான் ஆகணும். பண்ண மாட்டேன், என் சொந்தக்காரெல்லாம் முடிஞ்சு போயிடுவா அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணான்னாக்க அது தப்பு. அப்போதான் அசுரத்தனம்னு பேர் இருக்கு. ஓகேயா? இதுவும் அதே தான். தெய்வீக மற்றும் அசுரர்களின் விதி இப்போ படித்தோம் இல்லையா? அதுதான் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனை ஊக்குவிக்கிறார். அவன் துறவி குணங்களில் சேர்ந்தவன் என்றும் அவனது சண்டை அசுரத்தனமானது அல்ல என்றும் விவரிக்கிறார் எல்லாத்தையும். எஸ்மா எத்தனை ஸ்லோகம்? 6-7 லோகேஸ்மின் दैव आशुर एव च दैवो विस्तर प्रोक्त आशुरं पार्थ मे शृणु पार्थ मे शृणु. அதான் நெல்லி எனக்கு தேடிட்டு இருக்கோம் மாதாஜி. வரல, காணமே மாதாஜி. இருக்கு அதுல அது கீழே இருக்கா? இங்கதான் ஆசுரம் பார்த்த மே शृणु. கலர்ல மாத்தல அது. ஆசுரம் பார்த்த மேவச பிரவர்த்திம் பிரவர்த்திம் ச நிவர்த்திம் ச ஜனான விதுராசுராः न चौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களில் என்னிடமிருந்து கேட்பாயாக. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. அசுரர்கள்ட்ட இதெல்லாம் இருக்காது. இங்கே பக்கத்தில் இருக்க இந்த படத்தில் என்ன இருக்கு? அவெல்லாம் குடிச்சிட்டு நைட்டில் எல்லாம் உட்காந்து பார்ட்டிஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு அவள் கம்பெனி அசுரத்தனத்தில் இருக்கிறவெல்லாம் அப்படி தான் பண்ணுவாள். நைட்டில் போய் இது விட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 1 மணி 2 மணி ஆகிடும். அது படிச்சுன்னு தூங்குகிற டைமும் லேட்டு. அதே மாதிரி காத்தாலையும் நேரத்தோடு எழுந்திருக்க மாட்டா. அவள் ஒரு 12 மணி வாக்கில் தான் எழுந்திருப்பாள். எல்லாமே அசுரத்தனத்தோடைய இது. கட்டுண்ட உயிர்வாழிகள் உலகில் 2 பிரிவாக பிரிக்கப்படுகிறார்கள். தெய்வீக குணங்களுடன் பிறந்தவர்கள் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவன் அசுரத்தன்மையுடையவன்.
இருக்கும். அதுதான் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கு. 2 kinds ஆஃப் கிரியேட்டட் பீயிங்ஸ். ஒன்று வந்து அசுரத்தன்மை, ஒன்று டிவைன், ஒன்று டெமோனியக்கு. டெமோனியக்குன்னா அசுரத்தன்மை, டிவைன்னா தெய்வீகத்தன்மை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது 7லேருந்து 20 வரைக்கும் பேய் இயல்பு. டெமோனியக்கு அது இது இப்போ என்னென்ன படிச்சிருக்கோம்? இப்போ தெய்வீகத்தன்மை படித்தாச்சு, அசுரத்தன்மை படித்தாச்சு. இப்போ பேய் இயல்பு, டிமோனியக் நேச்சர் பார்க்க போகிறோம். அதுவும் பேய் இயல்பை நிலைநிறுத்துகிறது. எஸ்மா 8 படிங்க. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகதாகுரனீஸ்வரம் ஜகதாகூரனீஸ்வரம் ஜகத் ஆகுரனீஸ்வரம் ஜகத் ஆகூரனீஸ்வரம் ஈஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் அபரஸ்பர சம்பூதம் கிமன்யத் காமஹைதுகம் இந்த உலகம் உண்மையற்றது என்றும் அடித்தளம் இல்லை என்றும் கட்டுப்பாட்டில் கடவுள் இல்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இது பாலியல் ஆசையால் உருவாகிறது. காமத்தை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. ஓகே, இந்த மாய கற்பனையில் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத, ஆள்பவர் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத இது உண்மையானது அல்ல என்றும் அசுரத்தன்மையர்கள் தானாவே முடிவு பண்ணிடுறார். ப்ரௌட் ஏத்திஸ்ட். இந்த மாதிரி கடவுள் இல்லைங்கிறவெல்லாம் அவளுக்கெல்லாம் என்னத்துக்கு இதுகள்லாம் உட்காந்து எப்போ பிறகு சாமி சாமின்றது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்கிற மாதிரிலாம் ஏத்திஸ்ட் இல்லையா? ஸோ கடவுள் கட்டுப்பாட்டில் இல்லாத உலகம் உண்மையற்றது. காமத்தை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. இதனால் இந்த உலகம் பாலியல் ஆசையால் உருவாக்கப்பட்டது. அதனால் இந்த கலியுகத்தில் பார்த்தா பாலியல் தான் முழுக்க முழுக்க இதுன்ட்டு. அது பாலியல் வந்து காமம் வந்து நிறைவேறாத போது கோபம் வருகிறது. காமம் நிறைவேறலைனாக்கா கோபம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. கோபம் வந்தது அப்புறமா வந்து பேராசை. ஒரு கோபம் வந்து கோபத்தில் பேராசையால் அந்த பொண்ணு இல்லைன்னா இந்த பொண்ணு, அந்த பொண்ணு அந்த காமத்துக்காக எங்கே வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு இந்த கலியுகத்தில் எல்லாரும் தயாராக இருக்கா. அதனால் அந்த காமத்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி வழக்கம் பண்ணணும்னா அதுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல் லைனில் வரணும். ஆன்மீகத்தில் நம்ம நாட்டம் கொண்டு நம்ம வர்றது போகாது, நம்ம வீட்லேயும் நம்ம ஹஸ்பண்ட் எல்லாமும் குழந்தைகள் எல்லாமும் அந்த வழிக்கு கொண்டு வந்தாங்க நல்லாயிருக்கும். எஸ்மா 9மா. ஏகாம் திருஷ்டிமவர்த்தப்ய ஏதாம் திருஷ்டிமவர்த்தப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயः நஷ்டாத்மானோல்பபுத்தயः பிரபவந்த்யுக்ரகர்மாணः பிரபவந்த்யக்காத்மானக்ஷயः க்ஷயாய ஜகதோ யிதாः இத்தகைய முடிவுகளை பின்பற்றி தங்களை தாங்களே இழந்து புத்திசாலித்தனம் இல்லாத அசுரர்கள் உலகை அழிக்கும் நோக்கத்துடன் பயனற்ற பயங்கரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவெல்லாம் என்ன பண்றா? அதனால அந்த காலத்துல என்ன இருந்தது? இதெல்லாம் இப்போ தானே கண்டுபிடிச்சிருக்க அந்த ஆட்டம் பாம்பு, இதெல்லாம் நியூக்ளியர், இதெல்லாம் எல்லாம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இதெல்லாம். அந்த காலத்துல என்ன இருந்தது? இவன் கையில் அஸ்வத்தாமா கையில் என்ன இருந்தது? அதை வச்சுட்டு அது இதை விட இன்னும் பயங்கரமான பண்ணுறது இருந்தது. ஆனால் இப்போ அதையும் விட இந்த அசுரர்கள்லாம் இப்போ பண்ணுறதெல்லாம் இன்னும் ஹாரிபிளாக பண்ணியிருக்கா. அப்படியே ஒரு இடத்த கம்ப்ளீட்டாக எரிச்சு போடணும், இதுங்கணுன்ட்டு பாம்ப்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்ணாடி பின்னர் எல்லாம் பண்ணி அழிக்கிறதுக்கு தான். இதெல்லாம் யார் பண்ணுறா? அசுரர்கள் பண்ணுகிறார்கள். ஸோ அந்த அவளோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்? அசுரர்களோட பேய்ப்பு மனப்பான்மை எப்படின்னா, ஆட்டிடியூட்னா மனப்பான்மை. பேய் பிடித்தவர்கள் தங்களை தாங்களே இழந்து விடுகிறார்கள். மாயையில் அவர்களுக்கு எந்த அறிவும் கிடையாது. என்கேஜ்மெண்ட்ஸ்னால் என்ன? அவள் எதுலெல்லாம் ஈடுபடுவா? உலகத்தை அழிக்கிற நோக்கத்தில் பயனற்ற பயங்கரமான செயல்களில் ஈடுபடுறது தான் அவள் ரெடியாக இருக்கா. ஓகே, அடுத்தது மாயையால் சூழப்பட்டவர்கள் புத்திசாலித்தனம் இல்லாதவர்கள். ஏனென்றால் அவர்கள் முன்னேற நினைக்கிறார்கள், ஆனால் அழிவு காரணமாக அந்த அழிவு காரணமான வேலைக்கு தான் அவள் ஈடுபடுகிறார்கள். ஓகே, அப்புறம் வந்து அடுத்தது உக்ரகர்மா. உக்ரகர்மான்னு என்ன? வேதனை தரும்
பயங்கரமான அழிவுகரமான செயல்கள். உக்கிரம்னா என்ன? நான் தமிழ்ல சொல்லுவோமே, உக்கிரமான ரொம்ப முத்தி போனதுன்னு தான் சொல்லுவோம். அழிவுக்கான ஆவேசம் சொல்லுங்க, அழிவுகரமான செயல்கள். 10, 11, 12 படிங்க மாதாஜி. காமாஸ்ருத்ய துஷ்பூரம் ஸ்தம்பமானமதான்விதாः மோகாத்கிருஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாः சிந்தாமபரிமேயாம் ச பிரளயாந்தாமுபாஸ்ரிதாः காமோபபோகபரமா ஏதாவத் இதி நிஷ்டிதா ஆசாபாசசதைர்பக்தா காமக்ரோதபராயணாः ஈயந்தே காமபோகார்த்தம் அந்யானீனார்த்த சஞ்சயான் நிறைவேறாத ஆசையுடையவர்களாய், ஆடம்பரமும் தற்பெருமையும் இருமாப்பும் உடையவர்களாய், மதிமயக்கத்தால் கெட்ட எண்ணங்களை கிரகித்து கொண்டு தீய தீர்மானங்களுடன் செயல்புரிகிறார்கள். சாகும் வரையில் அளவு கடந்த கவலை அடைந்தவர்களாய், காம நுகர்ச்சியையே அனைத்திலும் மேலானதாக கருதி மற்றொன்று இல்லை என்று தீர்மானம் செய்தவர்களாய் வாழ்கிறார்கள். வளம் நூற்றுக்கணக்கான ஆசை கயிர்களால் தலைக்கப்பட்டவர்களாய், காமகுரோதங்களில் வசப்பட்டவர்களாய், காம போகத்தின் பொருட்டு நியாயமற்ற வழியில் பொருள் தேட முயற்சிக்கிறார்கள். அவரெல்லாம் பொருள்லாம் தேடுறது கூட ஒரு கரெக்ட் நியாயமான வழியில சம்பாதிக்க மாட்டார், நியாயமற்ற வழியில தான் சம்பாதிப்பார். இதை பத்தி படிச்சுட்டோம் இல்லையா? இப்போ இதை மறுபடியும் அதான், அசுரர்கள் தீராத காமம், பெருமை மற்றும் பொய்யான கௌரவம் ஆகியவற்றையில் தஞ்சமடைந்து இதனால் மாயையில் சிக்கி எப்போதும் அசுத்தமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். நிலையற்றவற்றால் ஈர்க்கப்படுகிறார்கள். எது நிலையானதா இல்லையோ அதுலாம் சந்தோஷமா போய் ஈடுபட்டு இருக்கா. யாரு? அசுரர்கள். 10, 11 வாழ்க்கையின் இறுதி வரை புலன்களை திருப்திப்படுத்துவதே மனித நாகரிகத்தின் முதன்மையான தேவை என்று அவர்கள் நம்புகிறார்கள். இதனால் அவர்களின் பதட்டத்திற்கு முடிவே இல்லை. நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான ஆசைகளால், காமம் மற்றும் கோபத்தினால் பிணைக்கப்பட்டு அவர்கள் புலன் திருப்திக்காக சட்டவிரோதமான வழிகளில் பணத்தை பெறுகிறார்கள். இந்த காமம் முத்தி போச்சுனாக்க காமம் நிறைவேறலைன்னா கோபம் வருது. அது ரெண்டுத்திலையுமே பிணைக்கப்பட்டுட்டு அவள் புலன் திருப்திக்காக எப்படியோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இது அவளோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அசுரர்களோட இது டெமானிக் பர்சன்ஸோடைய இது எப்படி இருக்கு? எஸ்மா 13, 14, 15. இதமத்யமயா லப்தம் இமம் பிராப்தே மனோரதம் இதம் அஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் असौ मया अधः शत्रुर् अनिष्ये चापरानपि ईश्वरोऽहम् अहं भोगी सिद्धोऽहं बलवान् सुखी
आट्यो बीजनवान् अस्मि आट्योऽभिजनवानस्मि कोऽन्योऽस्ति सदृशो मया ओन्योऽस्ति सदृशो मया शत्रुमया यक्ष्ये दास्यामि मोदेश्य यस्ये दास्यामि मोदिष्य इत्यज्ञानविमोहिताः இத்யஜானவிமோகிதாः. இன்று என்னால் இது அடையப்பட்டது என்ற இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவேன், இது இருக்கிறது, மேலும் எனக்கு இந்த செல்வம் வந்து சேரும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு பாப்பா 3வது ஸ்லோகத்துக்கு. அந்த பகைவன் என்னால் கொல்லப்பட்டான், மற்றவர்களையும் கொல்லுவேன், நான் ஆளுபவன், யோகத்தையும் போகத்தை அனுபவிப்பவன், நான் வெற்றி பெறுவேன் என்புறுவேன். செல்வமுடையவன், உயர் குலத்தவனாக இருக்கிறேன், எனக்கு சமமானவன் வேறு யார் இருக்கிறார்கள்? யாகம் செய்வேன், தானம் செய்வேன், மகிழ்ச்சி அடைவேன். இப்படி அஜ்ஞானத்தில் மயங்கியவர்கள் யாரு? இந்த 3வது டெமோனியக்காரெல்லாம் அசுரத்தனம் கொண்டவர்கள் நினைக்கிறார்கள், இன்று எனக்கு இவ்வளவு செல்வம் இருக்கிறது, என் திட்டங்களின்படி நான் அதிகமாக பெறுவேன், இப்போது எனக்கு இவ்வளவுதான், எதிர்காலத்தில் அது மேலும் மேலும் அதிகரிக்கும், அவன் என் எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என் மற்ற எதிரியும் கொல்லப்படுவான், நான் எல்லாவற்றிற்கும் எஜமானன், நான் அனுபவிப்பவன், நான் சரியானவன், சக்தி வாய்ந்தவன் மற்றும் மகிழ்ச்சியானவன், நான் பணக்காரன், பிரபத்துவ உறவினர்களால் சூழப்பட்டவன், என்னை போல் சக்தி வாய்ந்த மற்றும் மகிழ்ச்சியான வேறு யாரும் இல்லை, நான் யாகங்களை செய்வேன், நான் கொஞ்சம் தானம் செய்வேன், இதனால் நான் மகிழ்ச்சி அடைவேன். இந்த வழியில் அத்தகைய நபர்கள் அறியாமையால் ஏமாற்றப்படுகிறார்கள். ஸோ இவெல்லாம் அறியாமையால ஏமாற்றப்படுறவா அசுரர்கள். ஸோ அதே தான் இங்கே 13லேருந்து 15 வரைக்கும் நானே என்ன அவளோட மனசு எப்படிப்பட்ட மனசு? இந்த 1 2 3 3 பாயிண்ட் தான் அவளுக்கு. அசுரர்களோட மனசு எப்படி இருக்கு? நான் தான் கட்டுப்படுத்துறேன், எல்லாம் அனுபவிப்பேன், ஆன்மாவை ஜடத்துடன் நினைக்கும் தவறான அகங்காரத்தை குறிக்கிறது. இல்லை, நான் பரிபூர்ணமானவன், சக்தி வாய்ந்தவன், எல்லாம் என் ஆற்றலால் செயல்படுகிறது, எல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறான். என் எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டனர், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு அதுவும் நினைச்சுக்கிறான். அவன் மண்டையில இத்தனை மழை ஓடுறது. இதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியல, டைம்ல விட்டுட்டேன். எஸ் 16 படிங்க. अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृताः प्रसक्ता कामभोगेषु वदन्ति नरकेषु च இவ்வாறு பல்வேறு கவலைகளால் குழப்பமடைந்து மாயைகளின் வலையமைப்பால் பிணைக்கப்பட்டு ஒருவன் புலனின்பத்தில் மிகவும் வலுவாக பற்று கொண்டு நரகத்தில் விழுகிறான். அதான் எத்தனை இதுனாலும் கன்னத்துல கை வைக்காதே. அந்த ப்ராபப் என்ன சொல்லுங்க மாதாஜி? கன்னத்துல கை வச்சு கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்துல கை வைக்காது. கப்பலை கவிழ்ந்தா கூட கன்னத்துல கை வைக்கப்படாது. இவனுக்கு எல்லாமே கவிழ்ந்து போயிடுத்தேன் அசுரனுக்கு. ஒரு புல இன்பத்தில் அதுக்கு போய் கடைசியில் நரகத்துக்கு போகிறோம். அப்போ தான் கை வச்சுக்கணும். நம்ம சாதாரணமாக ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் கன்னத்தில் கை வச்சுக்கணும். அது கை வச்சுக்கிறது தப்புங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளே போகிறோம். செல்வத்தை சேர்க்கும் தனது ஆசையின் எல்லையினே அசுரத்தன்மையுடையவன் அறிவதில்லை. எந்த அதிகாரியையும் சாஸ்திரத்தையும் பொருட்படுத்தாமல் தங்களையே எல்லாமாக எண்ணிக்கொண்டுள்ளவர்கள் அசுரர்கள். ஸோ நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான ஆசைகள் மற்றும் மாயைகளின் வலையமைப்பால் பிணைக்கப்பட்டுள்ளது. ஸோ மாயையின் நெட்வொர்க் இது. மோகஜாலா அப்படின்னா நெட்வொர்க் ஆஃப் இல்யூஷன், மாயையின் நெட்வொர்க் இது. பல்வேறு கவலைகளால் குழப்பமடைந்து மாயைகளின் வலையமைப்பால் பிணைக்கப்பட்ட நிலையில் இருக்காமல் புலனின்பத்தில் மிகவும் வலுவாக பற்றுக்கொள்கிறான், நரகத்திற்கு வீழ்ச்சி. இதெல்லாம் இருந்தால் இப்போ படித்த அதே மீனிங் தான் இந்த பிக்சர் ஃபார்மில் ஒரு இது மாதிரி என்ன ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு கொடுத்துருக்காது. எஸ்மா 17 படிங்க. ஆத்மசம்பாவிதா ஆத்மவிசம்பாவிதா
वनमानमथान्विताः दानमानमदन्विदा यजन्ते नाम यज्ञैस्ते यजन्ते नाम यज्ञैस्ते स्तम्भेन विधिपूर्वकम् தம்பேனாவிதிபூர்வகம் சுய திருப்தியுடனும் எப்போதும் திமிர் பிடித்தவர்களாகவும் செல்வத்தாலும் போலி கௌரவத்தாலும் மயங்கி சில சமயங்களில் எந்த விதிகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றாமல் பெயரளவில் மட்டுமே யாகங்களை செய்கிறார்கள். பேருக்கு தான் யாகம் பண்றேன் அதுன்னு அமக்களம் பண்ணுவா. அதனால தான் இந்த யாகம் பண்றதை விட இப்போ எல்லாத்தையும் விட கலியுகத்தில் சிறந்த யாகம் என்ன? பகவானோட நாம சங்கீர்த்தன அந்த தான் பெரிய யாகம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா யாகம் பண்ணுறேன்னு பெரிய பெரிய ஹோமங்கள்லாம் வளர்த்துட்டு நிறைய பெரிய பண்டிட்டெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நிறையா அதுக்குள்ளே யாகத்துக்கு எக்கச்சக்கமாக செலவழிச்சுட்டு. ஆனால் அவெல்லாம் பண்ணுறது எதுக்காக அந்த மாதிரி யாகங்கள்லாம் பண்ணுறா? வெறும் வரட்டு பெருமைக்கு தான், கௌரவத்துக்கு, போலி கௌரவம், நான் பெரிய ஆள் பாரு அப்படின்னு காமிக்கிறதுக்காக. அதனால தான் நிறைய செல்வந்தர்கள்லாம் அந்த மாதிரி கையில் எக்கச்சக்க செல்வம் இருக்குது அதனால பண்ணுறா. அவள்லாம் பண்ணுறது தப்பு. எந்த விதிமுறையும் இருக்காது அதில் பார்த்தேன்னாக்க பெயரில் மட்டும் யாகங்களை செய்கிறார்கள். பேய் பிடித்த நபரின் பாசாங்குத்தனமான இயல்பு மற்றும் பிரசங்கங்கள். சுய திருப்தி மற்றும் திமிர் பிடித்தவர்களாக இருப்பதால் அவர்கள் செல்வத்தாலும் போலி கௌரவத்தாலும் ஏமாற்றப்படுகிறார்கள். இப்போ பிக்சர்லயே பார்த்தாலே தெரியும். அவர்கள் எந்த விதிகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றாமல் பெயரளவில் மட்டுமே பெருமையுடன் யாகங்களை செய்கிறார்கள். பேய் பிடித்த நபரின் பாசாங்குத்தனமான இயல்பு மற்றும் பிரசங்கங்கள். எஸ்மா 18 படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாः காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாः மாமாத்மபரதேகேஷு மாமாத்மபரதேகேஷு பிரத்விஷந்தோப்யசூயகாः பொய்யான அகங்காரம், வலிமை, பெருமை, காமம் மற்றும் கோபத்தால் குழம்பி போன அசுரன் தனது சொந்த உடலிலும் மற்றவர்களின் உடலிலும் வீற்றிருக்கும் பரமபுருஷ பகவானை பார்த்து பொறாமைப்பட்டு உண்மையான மதத்தை நிந்திக்கிறான். அசுரத்தன்மையுடைய நபர் என்ன பண்ற? சாஸ்திரங்கள் எதுலையுமே நம்பிக்கை இருக்காது அவளுக்கு. இந்த வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்கு அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம வாழ்ந்துருக்கிறது, இப்போ வாழறதெல்லாம் நம்ம ஆன்மீகத்துலலாம் பண்ணணும் அப்படிங்கிறது எதுக்காக நம்ம பண்ணுறோம்? நமக்கு தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணுறோம். அடுத்த ஜென்மம்னா நமக்கு வேண்டாம், கோலோக பிருந்தாவனுக்கு போகணும், நம்ம ரொம்ப பாவங்கள்லாம் பண்ணினா நமக்கு அடுத்த ஜென்மத்தில் கேரி ஓவர் ஆகும். எல்லா பாவங்களும் இந்த ஜென்மத்தில் பண்ணது அடுத்த ஜென்மத்துக்கு கேரி ஓவர் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் போல தான் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், பாக்கியெல்லாம் நம்ம எடுத்துன்னு போய் தான் ஆகணும் அடுத்த ஜென்மத்துக்கு. அதனால தான் இது வரைக்கும் பகவத்கீதை படிக்கிற வரைக்கும் நம்ம பண்ண பாவங்கள்லாம் போயிடுது இந்த ஜென்மத்தில். பாக்கியெல்லாம் நம்ம பாவம் பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். அப்படி பண்ண பாவங்கள்லாம் நம்ம எடுத்துட்டு தான் போகணும் அடுத்த ஜென்மத்துக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாவங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் அதையும் மீறண்டு கேட்கலாம், மாதாஜி நீங்கள் இவ்வளோ சொல்கிறேன், நம்ம போன ஜென்மத்தில் எனக்கு இவ்வளோ இது, இப்போ ஏன் இப்படி கஷ்டப்பட்டுருந்தீங்க அப்படின்னு. இது இந்த ஜென்மத்தில் பண்ணதில்லை, அதெல்லாம் போன ஜென்மத்தில் பண்ணது கேரி ஓவர் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது கேரி ஓவர் ஆகி நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். எஸ்மா 19 படிங்க. அனகம் த்விஷத க்ரூரான் அநாகம் த்விஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் சம்சாரேஷு நாரதமன் சிவாம் யஜஸ்ரம் அசுபான் சிவமிஸ் அஜாஸ்ரம் அசுபன் ஆசுரி தேவ யோனிஷோ ஆசிரியோனிஷு. பொறாமை கொண்டவர்களும் குடும்பக்காரர்களும் மனிதர்களில் தாழ்ந்தவர்களும் என்னால் ஜட இருப்பு எனும் கடலில் பல்வேறு அசுர வாழ்க்கை வகைகளில் தள்ளப்படுகிறார்கள். இந்த குழந்தை இதுல அம்மாவோட கருப்பையில உட்காந்துருக்கு, இருந்தாலும் கருப்பையில உட்காந்து அது எவ்வளவு கஷ்டம் அதுக்கு உட்காந்துருக்குது. எல்லாத்தையும் காலு கை எல்லாத்தையும் வச்சிருந்து அதுக்குள்ள உட்காந்துருக்கு. எப்படா வெளில வர போறேன்ட்டு அழுதுண்டே தான். அதான் வெளில வரும்போது அழுதுன்றதுக்கு காரணம் என்ன? அதுலேருந்து அப்பாடா நம்ம வந்தோமே அப்படிங்கிறதுக்கு அழுதுண்டு வருது அப்படின்னு அது ஒரு நம்ம சொல்லுவோம். சில பேர் என்ன சொல்கிறா, இது இந்த உலகத்துக்கு வந்துட்டோமா, இன்னும் கஷ்டப்படணுமா, நாங்கள் வெளில உலகத்துக்கு
அப்படின்னு ஆமா நிறைய ஆமா பேர் அதுக்காக தான் அழறது வந்த உடனே அப்படின்னு அப்படி சொல்றான். பட் ஆனால் நமக்கு சயின்டிஃபிக்காக இது பிரகாரம் பார்த்தா அதுக்கெல்லாம் அங்கே உட்காந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு உட்காந்துருக்கு. அது வெளில வந்தோடனே அப்பாடா வந்துட்டேன் அப்படின்னு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு ஆனந்தத்தில் அது அழகுது அப்படின்னு தான் நியாயமாக சொல்லணும். எஸ்மா 20 படிங்க. ஆசுரீம் யோனிமாபன்னா ஆசுரியோனிம் ஆசுரியோனே ஆபன்னா ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மூடா மூடா ஜன்மணி ஜன்மனி ஜன்மணி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய மாம் மாம் அப்ராப்யைவ அப்ராப்யைவ கௌந்தேய கௌந்தேய ததோ யாந்த்யத மாம் கதிம். ததோ ததோ யாந்தி யாந்தி யதமாம் கதிம். அசுர வாழ்க்கை இனங்களுக்கு இடையில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பது அது என்னது இந்த ஜென்மனி மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதால் அத்தகைய நபர்கள் ஒருபோதும் என்னை அணுக முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் அருவருப்பான வாழ்க்கைக்கு விழுகிறார்கள். இறைவன் கருணை நிறைந்தவர், ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் நிலைக்கு மூழ்கி விடுவார்கள் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அவெல்லாம் எந்த இதுக்கு போவா? நாய்கள் பன்னி அந்த மாதிரி இதுக்கு தான் போவான். அசுரர்களா இருந்தாக்கா அந்த இதுதான் போவா அப்படிங்கிறான். ஸோ ஒரு பேய் பிடித்தவரின் விதி நரகத்திற்கு சறுக்கி செல்லுதல். எப்படி போகிறது? 1வது பாயிண்ட் என்ன? அசுரர்களின் விதி அவர்கள் நாத்திகர்களை சறுக்கி செல்கிறது, நரகத்திற்கு சறுக்கி செல்கிறார்கள். என்னை ஒருபோதும் அடையாதே என்றால் என்ன? கடவுளின் கருணையுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதால் அவர்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? ஒண்ணுமே அவளுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? இதனால இதெல்லாம் அவனுக்கு சறுக்கி விட்டுட்டு இந்த 3 பாயிண்டாலையும் அவன் நரகத்துக்கு தான் போறான். ஸோ இப்போ லாஸ்ட் இது டெமோனியக் நேச்சர் 21 to 24 கம்ப்ளீட்டா. 21 படிங்க மாதாஜி. த்ரிவிதம் நரகேதம் த்ரிவிதம் நரகஸ்யேதம் நரகஸ்யேதம் வாரம் நாசனமாத்மனः வாரம் வாரம் நாசனமாத்மனः காமக்ரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். இந்த நரகத்திற்கு வழிவகுக்கும் 3 வாயில்கள் உள்ளன: காமம், கோபம் மற்றும் பேராசை. ஒவ்வொரு விவேகமுள்ள மனிதனும் இவற்றை கைவிட வேண்டும், ஏனெனில் அவை ஆன்மாவின் சீரழிவுக்கு வழிவகுக்கும். இந்த 3 என்னென்ன? காமம், கோபம், பேராசை. இது 3த்தையும் ஒன்றும். அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். இல்ல, ஓகே. ஒவ்வொரு ஆமா இல்ல, இங்க தமிழ்ல இருக்கிறதுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணு. காமம், கோபம் மற்றும் பேராசை. லஸ்ட், கிரீட். ஓகே, லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். ஓகே, ஏனெனில் அவை ஆன்மாவிற்கு சீரழிவுக்கு வழிவகுக்கும். ஸோ சத்தியுகத்துல 1,00,000,728,000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்பெல்லாம் என்ன இருக்கு? குட்டு ஈவில், நல்ல தெய்வீக தன்மை உள்ளவர்களும் அசுரத்தன்மை உள்ளவர்கள்லாம் டிஃப்ரெண்ட் கேலாக்சிஸில் தான் இருந்தா, ஒரே கேலாக்சியில் இல்லை. எப்போ? சத்தியுகத்தில். திரேதா யுகத்தில் அப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 1296,000 அந்த வருஷத்துக்கு முந்தி குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்துருக்கு. கண்ட்ரிலேயே வெவ்வேறு தேசத்துலேயே இருந்திருக்கு. அப்புறம் துவாபர யோகாவில் பார்த்தீங்கன்னா குட் அண்ட் ஈவில் வேர் ஃபவுண்ட் இன் த சேம் ஃபேமிலி. ஒரே ஃபேமிலியிலேயே ரெண்டும் இருக்கு. குட்டும் இருந்தது, அசுரத்தன் ஈவிலும் இருந்தது. கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா குட் அண்ட் ஈவில் ஆர் இன் த சேம் பர்சன். ஒரே ஆள்கிட்ட வந்து குட்டாகவும் இருக்கான், ஈவிலாகவும் இருக்கான், அசுரத்தனமும் இருக்கு. ஏன்னா நல்லத்தனமாக நடந்துட்டு இருக்க வாழ்க்கை நல்லத்தனமாக இருக்கலாம் தெய்வீகத்தோட தன்மையோட. கெட்ட வாழ்க்கைக்கெல்லாம் போய் என்னமோ நம்மளும் அசுரத்தன்மையோடு தான் இருக்கணும். அதனால ஒரு கலியுகத்தில் எல்லாருக்கும் 2 இதுவுமே 2 இயல்புகளும் இருக்கு அப்படிங்கிறதுக்கு. எஸ்மா 22 படிங்க. ஏதைர் விமுக்த கௌந்தேய ஏதைர் விமுக்த கௌந்தேய
कामोद्वारैस्त्रिभिर्नरः நமோ नमो துவாரைஸ்வரः द्वारैस्त्रिभिर्नरः आशरत् यात्मनः श्रेयस् ஆச்சரத் யாத்மனஸ்தேயாஸ் ततो याति परां गतिम् ததோ யாதி பராம் கதிம். கதம் இது தத்தோ யாதியிலிருந்து வரணும் இல்லையா? அடுத்த லைன் பராம் கதி. தத்தோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, இந்த 3 நரக வாயில்களில் இருந்தும் தப்பித்த மனிதன் தன்னுணர்வுக்கு உகந்த செயல்களை செய்து படிப்படியாக உயர்ந்த இலக்கை அடைகிறான். இது 3த்தையும் தப்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோ. தப்பிச்சுட்டேன்னா அவன் என்ன பண்றான்? நல்ல நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு அவன் பகவானுக்கிட்ட அடைய முடியும். கோலோக பிருந்தாவனுக்கு அவன் ரீச் பண்ண முடியும். காமம், கோபம், பேராசை ஆகியவற்றை கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு விடுபட்டு உள்ளோம், எந்த அளவிற்கு விடுபட்டு உள்ளானோ அந்த அளவிற்கு அவன் நிலைமை தூய்மை அடைகிறது. நம்ம எந்த அளவுக்கு அதெல்லாம் இல்லாம நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு விடுதலை கிடைக்கும். எஸ், இதுதான் இம்பார்ட்டன்ட் வருது. இப்போ 20 ஓகே. 3 கேட்ஸ் டு ஹெல், 3 வாயில்கள். என்னென்ன? நரகத்துக்கு போக வேண்டிய 3 கதவுகள் என்னென்ன கதவு? ஆங்கர், கோபம் போட்டுக்கான். லஸ்ட், காமம், நட்ட நடுவில் லஸ்ட்டை போட்டான். இங்கே வந்து இதில் வந்து கிரீடு, பேராசை, 3மே இருக்கப்படாது இல்லையா? இதுக்கு பின்னாடி அடுத்து வரும், அதில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சலாம். காமம், மண்டோதரி போன்ற அழகான மனைவி இருந்த போதிலும் சீரேனி மீது ராவணன் கொண்டிருந்த தீராத ஆசை ராமாயணத்தில் அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. இது காமத்தின் அழிவுகரமான தன்மைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. காமத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன ஒன்றுனா இதை எடுத்து வச்சுருக்கோம். காமம் ஜடமோகம் முறையுடனான தொடர்பிலிருந்து பிறந்து கோபமாக மாறுகிறது என்று பகவத்கீதை கூறுகிறது. காமம் நடக்கலைன்னாக்க அது கோபமாக மாறிப்படுது. கோபம்னா குரோதம். குரோதம்னா விஷ்ணுவின் மீதான வெறுப்பால் தூண்டப்பட்ட ஹிரண்யகசிபின் மகன் பிரகல்லாதன் மீதான கட்டுப்பாடற்ற கோபம் இறுதியில் நரசிம்மரின் கைகளில் அவரது மரணத்திற்கு வழிவகுத்தது. ஆசைகள் நிறைவேறாத போது கோபம் எழுகிறது என்று கீதை விளக்குகிறது. ஓகே. பேராசை, லோபா. மகாபாரதம் மற்றும் பாகவத புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள மன்னர் யயாதியின் கதை தீராத ஆசை மற்றும் பொருள் இன்பங்களின் மீதான பற்றுதலின் ஆபத்துகளை விளைவிக்கிறது. தனது மகன் முருவின் நிலைமைக்காக தனது முதுமையை மாற்றிக்கொண்டு புலன் திருப்தியை தொடர முயற்சிக்கிறார். கீதை பேராசை முறையுடன் ரஜஸ் தொடர்பு படுத்துகிறது மற்றும் அதிருப்தி, மோதல்கள் மற்றும் நெறிமுறைகள், சமரசங்கள் உள்ளிட்ட அதன் விளைவுகளுக்கு எதிராக எச்சரிக்கிறது. எஸ்மா 23 படிங்க. சாஸ்திரவிதிம் உத்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந சசித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். ஆனால் வேத கட்டளைகளை புறக்கணித்து தன் விருப்பப்படி செயல்படுபவன் முழுமையையும் மகிழ்ச்சியையும் உயர்ந்த இலக்கியம் அடைவதே இல்லை. உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா அவனால எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு போறதுனால அவனால உயர்ந்த இலக்கை அடைய முடியவில்லை. அதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் கொடுத்துருக்கு இல்லையா? மீட் ஈட்டிங், illicit செக்ஸ், கேம்பிளிங் அண்ட் இன்டாக்சிகேஷன். இந்த 4த்தையும் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்டாக்சிகேஷன் என்ன? எல்லாத்தையும் குடிக்கக்கூடாது. குடி இல்லை, நாட் ஓன்லி குடினா என்ன? இப்போ காப்பி, டீலேருந்தும் நிறுத்தணும். போதைப் பொருட்கள் எல்லாத்தையுமே நிறுத்தணும். காப்பியும் போதைப் பொருளோடு தான் சேர்த்துருக்கா. அதனால் காப்பி, டீ எல்லாத்தையுமே நிறுத்திடணும். அதுதான் இன்டாக்சிகேஷனுக்கு. மீட் ஈட்டிங், அது எஸ்பெஷலி பசுவெல்லாம் கொண்டு விட்டு சாப்பிட்றா இல்லையா,
அது பெரிய பாவங்கள்னு சொல்லிட்டு அதனால் அதையும் நிறுத்தணும். இல்லிசிட் செக்ஸு, அது வந்து இல்லிசிட் செக்ஸ்னா என்ன, பலாத்கார முறையில் தகாத பாலுறவு, தகாத பாலுறவு அதை வச்சுக்கிறது. கேம்பிளிங், சூதாட்டம். ஸோ இந்த 4 ஞாபகம் வச்சுக்கோ. என்னென்ன 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். ஏன்னா தீட்சை எடுத்துக்கணும்னா அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நாளும் என்னென்ன, இன்டாக்சிகேஷன், நோ இன்டாக்சிகேஷன், நோ மீட் ஈட்டிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ கேம்பிளிங். ஓகே, இந்த 4 திங் ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. எஸ்மா, 24 படிங்க. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே, தஸ்மாத் சாஸ்திரம் தஸ்மாத் பிரமாணம் சாஸ்திரம் பிரமாணம் தே, கார்யா கார்ய விவஸ்திதௌ, கார்யா கார்ய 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 விவஸ்திதௌ, வியவஸ்திதௌ, ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம், ஞாத்வா சாஸ்திர ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம், விதானோக்தம், கர்ம கர்த்துமிகாரசி. கர்ம கர்ம கர்த்துமிஹார்ஹசி. கர்த்துமிஹர்ஹசி. சாஸ்திரங்களின் விதிமுறைகளின்படி எது கடமை எது கடமையல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய விதிகள் மற்றும் விதிமுறைகளை அறிந்து படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு செல்லும் வகையில் ஒருவர் செயல்பட வேண்டும். அந்த மாதிரி பண்ணணும். சாஸ்திரங்கள் இப்போ பக்கத்தில் உட்காந்து சந்தீபினி முனிவர்கிட்ட உட்காந்துட்டு சந்தீபினி இன்ஸ்டியூட்ல போய் கிருஷ்ணரும் இது யாரு பக்கத்தில் சுதாமாவும் படிக்க சுதாமாவா? ஆமா, அவள் படிக்கிறதுக்கு இப்போ போய் அவர்கிட்ட ஆயக்கலைகள் 64 கற்றுக்கிறதுக்கு போகிறா. ஆயக்கலைகள் 64 எல்லாருக்கும் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஒரு கொஞ்சம் தான், ஒரு 10 பேஜ் தான் வரும். அதையும் அந்த எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு அங்கே போய் கற்றுக்கிறதுக்கு போயிருக்கா அவள்லாம். அவள் போய் கற்றுட்டு இருக்கிற சமயத்தில் அந்த கதையும் அன்றைக்கி ஒரு நாளைக்கு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அவள் போயிட்டு இருக்கச்சு ஒரு நாளைக்கு ஹோம்ஒர்க்கு கொடுத்துருக்காரு சந்தீபினி. அவர் கொடுத்த ஹோம்ஒர்க்கு பண்ணாத இவாள்லாம் போயிட்டா. அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தருவாருன்னாக்க, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து சமையல் பண்ணுறா, அதுக்கு விறகு இல்லை இன்னைக்கு, நீங்கள் போய் இதில் காடில் போய் சுள்ளி பொறிக்கணும் வாங்க அப்படின்ட்டு 2 பேரையும் அனுப்பிச்சிடுறா. ஒய்ஃப் கேட்குறா, இந்த மாதிரி சாயங்காலம் இருட்டுற நேரத்தில் குழந்தைகளை போய் அனுப்புகிறேன், எப்படி ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி இந்தாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பட்சணத்தை எடுத்து 2 பேக்கெட் போட்டு ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்றா. 2த்தையும் வாங்கி சுதாமா தானே வச்சுருந்தா. சுதாமாக்கு எக்காச்சக்க பசி. அது வரைக்கும் அவள் கிருஷ்ணரோட ரொம்ப ஃப்ரெண்டாக தான் இருந்தது, எல்லாமே இருந்திருக்கா. அவள் எடுத்துன்னு போயிட்டுருக்கா. இவர் போகிற வழியிலேயே அவரோட பேக்கெட் அப்படியே வச்சுட்டு தன்னோடது மொத்தம் மடம்னு திரும்பிட்டார். சுதாமாக்கு பசி. அது சாப்பிட்ட உடனே அவருக்கு இன்னும் தாங்கலை. அப்புறம் அவரோடது உனக்கு வேணுமான்னு கூட கேட்டாரோ என்ன பண்ணாரோ சரி, அதையும் எடுத்து வாயில் ஒரே தான் போட்டுட்டார். அன்னைக்கு பிடிச்சது அவருக்கு கேடுகாலம். அன்னிலேருந்து அவர் ஏழ்மையாகவே போயிட்டார் அப்படியே கம்ப்ளீட்டாக. இல்லாட்டா அவர் எங்கேயோ போயிருக்க வேண்டியது. அதனால் வந்து எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி சாஸ்திரங்களோட இதை கரெக்டாக பார்த்து எது கடமை இல்லைங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். அன்றைக்கி ஹோம்ஒர்க் கொடுத்தாலும் அது அழகாக பண்ணிட்டு வந்துருக்கலாமே, பண்ணியிருந்தா காட்டுக்கு போய் எடுத்துன்னு வந்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. ஸோ அது ஒரு நிறைய கதை இருக்குது, அதெல்லாம் நல்ல டீட்டெயில்ஸாக படிக்கும். 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்ட திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்காகவே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்கள் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழியை எளிமையாக்கிறார். அதுதான் ஹரே கிருஷ்ணா வந்து சொல்றது. அப்புறம் 2வது பிரசாதம் பண்றது, 3வது விக்கிரகங்களுக்கு அர்ச்சனை பண்றது. அந்த மாதிரி பக்குவமான முடிவிற்கு வந்துள்ளார். அதனால ஈஸியஸ்ட் வேயா நம்மளை பண்ண சொல்லி எல்லாம் கொடுத்துருக்கிறது. ஸோ இந்த சாப்டர்ல தெய்வீக அசுர குணங்கள்ங்கிறது பிரித்து 2ஆக பிரிச்சுக்கு. தெய்வீக 26 தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் இத்தனை 6, அதையும் குடிச்சாச்சு. அப்புறம் வந்து காமம், கோபம், பேராசை, அது மூணும் நரகத்திற்கான கதவுகள். அனைவரும் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா தேர்வு செய்து அனைவரும் தேர்ந்தெடுக்கலாம் எது வேணுங்கிறது. நரகத்துக்கு வேணுமா, காமம் கோபம் வேணுமா, அது வேணுமா, எல்லாத்தையும். அசுர இயல்புகள் என்னென்ன, செயல்பாடுகள், மனநிலை, குணங்கள், இதுவும் பார்த்தோம். ஓகே, இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. இப்படி வரணும்ல 1 2 3 வரணும் இல்லையா? நீங்க 1 3 2 படிச்சுட்டேன். ஆமா, மாத்தி படிச்சுட்டேன். கரெக்டா? ஓகே, இது வந்து இன்னொன்று வந்து அந்த படம் போடல, அது எடுத்து போட்டேன், அந்த மறந்து போயிட்டேன்.
திரௌபதி இது உரிக்கிறது காமம் இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுக்கறதுக்கு பண்ணியிருந்தேன். இந்த பிக்சர் போட மறந்து போயிட்டது. இறக்கி வச்சுட்டாரு. இந்த இடத்துல தான் போட்டேன். இதுக்கப்புறம் ஓகே. இந்த சாப்டருக்கு ஏதாவது கதை இருக்கா மத்தாச்சு உங்களுக்கு? ஸோ மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தெரிகிறது இல்லையா? இந்த இதுலேருந்து கிடைச்ச இந்த அசுர இயல்புகள்லேருந்து கிடைக்கிற நமக்கு பாடம் என்ன? மாம்பழத்தை வாழ்க்கை பாடம் என்ன கிடைச்சிக்கலாம்? மாம்பழத்தை பிழிஞ்சால் ஜூஸ் நல்லா புழிஞ்சு எடுத்துரும். அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சாக்க அதுவும் எலுமிச்சை ஜூஸ் தெரியுது. ஆனால் நம்மளால் பிறரால் தொந்தரவு செய்யும் பொழுது நாம் தருவது என்ன? மற்ற வாழால் நம்ம இதுங்க வச்சு அது மாதிரி ஜூஸாக கொடுக்கணும். நம்ம இதுவாக இருந்துட்டு நல்ல வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளை போய் பேசாமல் மற்றவா நமக்கு தொந்தரவு பண்ணாலும் நம்மளும் இந்த மாம்பழமும் எலுமிச்சம்பழமும் எப்படி நல்ல ஜூஸாக கொடுத்து நமக்கு இதுவாக கொடுக்குறதோ அந்த மாதிரி நம்மளும் வாழ கற்றுக்கணும். மற்றவர் நமக்கு தொந்தரவு செஞ்சாலும் நாம் தருவது நல்லதாக கொடுக்க வேண்டும். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே दैवासुर संबद्ध विभाग योगो नाम षोडशो अध्यायः. हरे कृष्णा हरे